ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நண்பா யூ அண்ட் மீ சேனல். இன்றைக்கி நம்ம சூப்பரான சுவையான 10 கிலோ மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் பண்ணால் நம்ம சேனலில் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணிக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். இஞ்சி பூண்டு இது ரெண்டையும் தனித்தனியாக ஒரு கிலோ எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் 1.5 கிலோ பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். தக்காளி 2 கிலோ கட் பண்ணி வச்சுக்கலாம். ஏலக்காய், பட்டை, கிராம்பு இது 3 பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். ஏலக்காய் 10 கிராம், பட்டை 25 கிராம், கிராம்பு ஒரு 10 நம்பர் இது 3 நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். புதினா, கொத்தமல்லி இது 2 சின்ன சின்ன ஒரு கட் எடுத்துக்கலாம். ஆயில் 2 லிட்ரு, நெய் 6 லிட்ரு, எலுமிச்சை 10 நம்பரு. நீங்கள் தயிர் சேர்த்துற மாதிரி இருந்துச்சுன்னா எலுமிச்சம்பழம் கம்மி பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் 100 கிராம், பச்சை மிளகாய் 50 கிராம். நம்ம இன்றைக்கி காரம் கம்மியாக தான் சேர்த்திருக்கோம். உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணும்னா இதில் மிளகாத்தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்திக்கோங்க. 10 கிலோ பிரியாணி அரிசிக்கு நம்ம 6லேருந்து 8 கிலோ வரையும் மட்டன் சேர்த்திக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற மட்டன் எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். மட்டனை ஒரு 5லேருந்து 7 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அப்போ தான் பச்சை வாசம் இல்லாமல் இருக்கும். நல்லா மட்டனை கழுவி வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பச்சை வாசம் இல்லாத அளவுக்கு மட்டன் எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்தாச்சு. மட்டன் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. தாளிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இதில் 10 கிலோ பிரியாணி ஆக்கிற அளவுக்கு பெரிய வட்டை பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் அகலமாக இருந்தால் தான் பிரியாணியை கிளறி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாத்திரம் நல்லா சூடானதும் இதில் ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் கூட இதில் தேங்காய் இல்லாட்டி நெய் இதில் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆயில் கூட கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடானதும் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர்ற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பட்டை ஏலக்காய் தூளை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்ம பட்டை ஏலக்காய் முன்னாடியே எண்ணெயில் போடுறதுனால பிரியாணி நல்லா கலராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கலர் மாதிரி வரும்போது இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூளை சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கிங்க. மிளகாத்தூள் சேர்த்திட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காய விழுதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். வெங்காய விழுது நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா மட்டன் பீஸ்களையும் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டே மசாலா கூட மட்டன் பீஸ் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கும்போது மசாலா எல்லாமே மட்டன் பீஸில் இறங்கி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா மட்டன் பீஸுகளையும் இதில் சேர்த்திக்கலாம். மட்டன் பீஸுகளை சேர்த்திட்டு இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மட்டனுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். மசாலா நல்லா அடிப்பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நல்லா வதங்கும். மசாலா நல்லா வதங்கட்டும். இதுக்கு கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். இதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற புதினா இலைகளை சேர்த்திக்கலாம். புதினா இலையை சேர்த்திட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்தின பின்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி இது எல்லாத்தையுமே சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தின பின்னாடி இதை நல்லா கலந்து விட்டுறலாம். தக்காளி, கொத்தமல்லி, புதினா இது எல்லாமே நல்லா வதங்கணும். நம்ம கிரேவியில் தண்ணி ஆட் பண்ணாமையே மட்டன் எல்லாம் தண்ணி விட்டு நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மட்டன் நல்லா வதங்கட்டும். அப்போ தான் வாசம் இல்லாமல் நல்லா ஜூஸியாக இருக்கும். கிரேவி நல்லா வதங்கின பின்னாடி மட்டனுக்கு தேவையான தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக வச்சிடலாம். மட்டன் நல்லா வெந்துடட்டும். மட்டன் நல்லா வேகிறக்குள்ள நம்ம பிரியாணிக்கு தேவையான அரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பிரியாணி அரிசியை எப்பயுமே ஊற வச்சிடாதீங்க. நல்லா கழுவி மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிரியாணி அரிசியை கழுவி எடுத்தாலே போதும். மசாலா நல்லா கொதி வந்துருச்சு. இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். மசாலா தண்ணி நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மட்டன் நல்லா வேகணும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற எலுமிச்சம்பழ சாறு எல்லாத்தையுமே சேர்த்திக்கலாம். எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துறனால பிரியாணியில் இருக்கிற மட்டன் எல்லாமே உடையாமல் இருக்கும். மட்டன் பீசஸ் எல்லாமே உடையாமல் இருக்கத்தான் எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துவாங்க. மட்டன் பீசஸ் எல்லாம் நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். மட்டன் நல்லா வெந்து வரணும். மட்டன் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசி எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிங்க. உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்திக்கலாம். அரிசி சேர்த்துனதுக்கப்புறமா அதிகமாக கிளறி விட வேண்டாம். ஒரு தடவை கிளறி விட்டால் போதும். இதுக்கப்புறமா நம்ம எலுமிச்சம்பழ சாறு கரெக்டாக சேர்த்துனங்காட்டி இதில் கொஞ்சமாக தயிர் சேர்த்திக்கலாம். நம்ம 10 கிலோ பிரியாணி அரிசி செய்கிறனால உப்பு பார்த்து சேர்த்திக்குங்க. உப்பு கொஞ்சம் கொஞ்சமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே நிறையா சேர்த்திட்டோம் அப்படின்னா அது டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அரிசி கொஞ்சம் வெந்த பின்னாடி அதை கிளறி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். நம்ம 10 கிலோ பிரியாணி பண்ணுறங்காட்டி கிளறி விடும்போது பார்த்து கிளறி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் நம்ம பார்த்துக்கணும். பிரியாணி அரை பதத்துக்கு வெந்துருச்சு. அரை பதத்துக்கு வெந்ததுக்கப்புறமா ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம்.
பிரியாணி முக்கால் பதத்துக்கு வெந்ததும் இதை தம் போட்டுடலாம். பிரியாணி இந்த மாதிரி ஸ்டேஜ் ஆனதும் இதை அப்படியே தம் போட்டுடலாம். கடைசியாக கொத்தமல்லி இலைகளை சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் நெய் சேர்த்திக்கலாம். நெய் சேர்த்தின பின்னாடி அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் நெய் சேர்த்திக்கலாம். இதை ஒரு 5 மினிட்ஸ் தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா இதை கிளறி விடலாம். பிரியாணி அடி பிடிக்காமல் இதை ஃபுல்லாக நல்லா கிளறி விட்டுறலாம். அடியில் இருக்கிற சாப்பாடு எல்லாமே மேலே வர அளவுக்கு கிளறி விட்டுறலாம். அப்போ தான் எல்லா பக்கமே நல்லா வெந்து வரும். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்ட பின்னாடி இது எல்லாத்தையும் சரிசமமாக்கிக்கலாம். இதை நல்லா சரிசமமாக்கி நம்ம மூடி போட்டு கீழே இறக்கி வச்சு அது மேலே நல்லா கனமான பாத்திரம் வைக்கணும். அப்போ தான் எல்லா பக்கம் நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சு அதில் நிறைய தண்ணி ஊற்றி இந்த மாதிரி தம் போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சோம் அப்படின்னா சூப்பரான சுவையான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. 10 கிலோ பிரியாணி செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நண்பா யூ அண்ட் மீ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.